இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேஷ்னல் ஃப்ளாக் ஸ்லைம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அண்ட் இந்த ஸ்லைம் எப்படி செய்யணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற ஆக்டிவேட்டர் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் செஞ்சுருந்தேன். அந்த ஆக்டிவேட்டர் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோவே சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் நேஷ்னல் ஃப்ளாக் செய்கிறதுக்கு அதே மாதிரியும் ஸ்லைம் செஞ்சு இதே மாதிரி நான் 4 கலருக்கு வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒயிட்டு, ஆரஞ்சு, க்ரீனு, அப்புறமா அந்த வயலட் கலர் மாதிரியான ஒரு கலரில் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். 3 கலருமே வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி சைட்லலாம் வந்து கொஞ்சம் ஆக்டிவேட்டர் ஊற்றி லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ அந்த ஆரஞ்சு கலர் ஸ்லைமுக்கு வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணும் அதே அளவு தான் எல்லா ஸ்லைமுக்குமே அதில் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு க்ளூ போதும், கொஞ்சம் நிறைய வாட்டர் ஊற்றினாலே நல்ல ஸ்லைம் வரும். டீட்டெயிலாக வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், ஸ்லைம் செய்கிற வீடியோ. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைட்லாம் லெவல் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து அந்த சக்கரம் இருக்குல்ல, அதுக்காக வந்து இந்த டார்க் ப்ளூ இந்த வயலட் கலரில் வந்து ஒரு ஸ்லைம் செஞ்சு நடுவில் வந்து ஒயிட் கலர் டாட் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான் அந்த வீடியோ. யார் யாருக்கெல்லாம் இந்தியாவை பிடிக்குமோ அவங்கள வந்து நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.